லீலாமிர்தம் கண்டினியூ பண்ணிட்டு லீலாமிர்தம் கண்டினியூ பண்ணிட்டு கிருஷ்ணா புக் லீலாமிர்தம் கண்டினியூ பண்ணிட்டு கிருஷ்ணா புக் ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேதாவேஸ் தாசன் ஒரு பாட்டு பாடி, அதாவது ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைசிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. कृष्णा बुक रीडिंग 15 ஸ்லோகம் முடிச்சிட்டு இருக்கோம் மாதாஜி. 15 ஸ்லோகம் 2 நாள் எடுத்துக்கோம் மாதாஜி. 15 தான் படிக்கணும் மாதாஜி. நீங்க போய் பிளேலிஸ்ட்ல பாருங்க, இருக்கு. 2 நாள் எடுத்துக்கோம், ஒரு நாள் கிடையாது. ஓகே மாதாஜி. ஒரு 15 இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது 15 ஸ்லோகம் வந்து ஜனவரி 30ஆம் தேதி எடுத்திருக்கோம். ஓகே மாதாஜி. சோ அன்னைக்கு முடிச்சிருக்கோம். அது மாதாஜி படிச்சது ஞாபகம் இருக்குது மாதாஜி. ஆனா வந்து 14 15 ஞாபகம் இல்லை. சாரி மாதாஜி. எனக்கு 14 வரைக்கும் ஒரு வாட்டி முடிச்சேன். அதுக்கப்புறம் 15 தான் எடுத்தேன். நான் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் எடுக்க முடிஞ்சது அன்னைக்கு. ஆமாங்க, அவங்கதான் பெரிய பர்ஃபெக்ட் ஆக்சுவலி. ஒரு பாட்டு ஒண்ணு பாடிட்டு வில் கோ இன்டு தி செஷன். ஓகே மாதாஜி. 13 தானே மாதாஜி? 14 மாதாஜி. 14 வரைக்கும் ஒரு வாட்டி முடிச்ச மாதாஜி. அதுக்கு அடுத்து 15 பண்ணோம். ஓகே, 15 குறிச்சாவது வச்சுக்கணும் மாதாஜி. கரெக்டா இல்ல பிளேலிஸ்ட்ல போட்டுதான் வச்சிருக்கிறோம் மாதாஜி. இது எடிட் வச்சிருக்கிறோம், டேட் போட்டு தான் வச்சிருக்கிறோம். 9ஆம் தேதி பாருங்க, 9ஆம் தேதி பண்ணிருக்கிறோம் ஆக்சுவலி.
அதாவது போன வாரம் கிளாஸ் இல்ல. ஆமா. ஓகே அதான் ఓకే. జయ నీలో ప్రేమదానా కరుణా ప్రచురు జయ నీలో ప్రేమదానా కరుణా ప్రచురు ಏನೋ ಪ್ರಭು ಕೋತಾಗೆಲ ಆಚಾರ್ಯ ತಾಗೋ ಏನೋ ಪ್ರಭು ಕೋತಾಗೆಲ ಆಚಾರ್ಯ ತಾಗೋ ಜಯ ನೀಲೋ ಪ್ರೇಮದಾನ करुणा प्रचुर कहा मोर स्वरूप रूपा कहा सानतान कहा मोर स्वरूप रूपा कहा सानतान कहा दासरा गुणता पतित पावन कहा दासरा गुणता पतित पावन जय नीलो प्रेम दाना करुणा प्रचुर कहा मोर बाटा जुगा कहा विराज कहा मोरा बाटा जुगा कहा का विराज एक काल कोता गेला गोरा नटराज एक काले कोता गेला एक नाटराज गौसेयनिलो प्रेमदाना करुणा प्रचुर पाशाने कुटीबो मदा अनाले पसीबो पाशाने कुटीबो मदा अनाले पसीबो गौरांग गुणारे निधि कोता गेल पाओ गौरांग गुणेरा निधि कोता गेल पाबो जयानिलो प्रेमदाना करुणा प्रचुर शेषवा संगीरा संगे जय कोइलो बिलास जय सभा संगीरा संगे जय कोइलो बिलास से संगा न पाए कंदे नरोत्तम दास से संगा न पाया कंदे नरोत्तम दास जय नीलो प्रेमदानम करुणा प्रचुरु जय नीलो प्रेमदाना करुणा प्रचुरु हे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे हरे
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம இன்னைக்கு 16வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஓகே, ஓகே. ஒரு வரியா நானும் சொல்றேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்க. ஓகே. இதி தவ சூர்யாஸ்திரை அதிபதே அகில லோகமாலா. इति तव सूर्यस्त्री अधिपते किल लोकमला. மாலா மாலா. ஓகே. ஷபனா கதாமிருதம் கதாமிருதாப்திம் அவகாய தபாம்சி ஜாஹுஹு. அவகாய தவாம் ஸ்ரீஜஹு. किं युथा पुनस्वदामा विदूतस्य कालगुणाः. परमभजन्ति ये पदम् अजस्राशुकानुभवम्. ஒரு வார்த்தை வேர்ட் டு வேர்ட் மீனிங் படிங்கோ. எஸ், படிங்க. யார் படிக்கிறீங்களோ படிங்க. பொருள் இது மீனிங். இது இவ்வாறாக தவ உங்களுடைய சூரிய விவேகிகள் த்ரீ பிரபஞ்சத்தின் கிரக அமைப்புகள் அல்லது இயற்கை குணங்கள் மூன்றின் அதிபதியே அகில அகில லோக லோகங்களின் மல களங்கத்தை ஸ்தபன போக்கிவிடும் கதையாகிய அமுத அப்தின் கடலில் அவகாகிய ஆழமாக மூழ்குவதன் மூலம் தபாம்சி அவர்களது துன்பங்களை ஜஹு போக்கிக் கொள்கிறார்கள். கிம் உத சொல்ல வேண்டுமா, புனக மேலும், ஸ்வ அவர்களது சொந்த, தாம சக்தியால், விதூத அகன்று, ஆசைய அவர்களது மனங்களிலிருந்தும், கால மற்றும் காலத்திலிருந்தும், குணா விரும்பத்தகாத குணங்கள், பரமானவரே பஜந்தியே பூஜிப்பவர்கள் பதம் உங்களுடைய உண்மையான சொரூபத்தை அஜஸ்ர இடையராத சுக மகிழ்ச்சியின் அனுபவம் எதில் உள்ளதோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் ஒருத்தர் படிங்க, மொழிபெயர்ப்பு. பிரேம மாதாஜி படிங்க டிரான்ஸ்லேஷன். பிரேம மாதாஜி இல்லையா? ஓகே, நான் படிக்கிறோம். படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. எனவே உலகங்களுக்கும் நாயகரே, பிரபஞ்சத்தின் எல்லா களங்கத்தையும் அகற்றிவிடும் உங்களுடைய கதையாகிய அமுத கடலில் மூழ்குவதன் மூலம் விவேகிகள் எல்லா துன்பங்களையும் போக்கிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்க பரமானவரே, ஆத்ம பலத்தினால் கெட்ட பழக்கங்களை தங்கள் மனங்களில் இருந்து அகற்றி காலத்தின் பிடியிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு இடையறாத ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டு உங்களுடைய உண்மையான சொரூபத்தை பூஜிப்பவர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சித்ரலேகா மாதாஜி, நீங்க 2 பேராகிராஃப் படிங்க. மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம், புஸ்தகம் எடுங்க. நான் தப்பா புஸ்தகம் எடுத்தேன். 10.2 எடுத்துட்டேன். 10.1 எடுக்கிறதுக்கு. மாதாஜி படிக்கவா? நீங்க படிங்க, அப்புறம் நான் படிக்கிறேன். படிங்க. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. 2 பேராகிராஃப் படிங்க, அதுக்கப்புறம் படிக்கிறேன். பொருளுரை. ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பின்வருமாறு கருத்துரைக்கிறார். முந்தைய ஸ்லோகத்தில் பரபிரம்மனை பற்றிய ஸ்ருதிகளின் விளக்கம் அருவமானது போல் காணப்பட்டது. எனவே தங்களது உண்மையான நோக்கத்தை ஸ்ருதிகள் இஸ்லோகத்தில் தெளிவுபடுத்தியுள்ளன.
இப்போது தற்போதைய ஸ்லோகத்தில் தமது உன்னத லீலைகளை பற்றி பேசும் திவ்யமான பரமபுருஷரின் மீது தாங்கள் மனதை திருப்புபவர்கள் பகவானை துதித்து போற்றுகின்றனர். எல்லா வேதங்களும் அனைத்து காரணங்களுக்கும் காரணமான பரமபுருஷரின் மேன்மையை அறிவிப்பதால் வித்தியாசம் காண்பவர்கள் அவரது வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அறிவாளிகளான பக்தர்கள் அவரது மகிமைகள் எனும் கடலில் மூழ்குவதன் மூலம் அனைத்து ஆத்மாக்களின் துன்பங்களையும் அகற்ற உதவி செய்வதுடன் பௌதீக வாழ்வின் தங்களுக்குள் சொந்த பற்றுதல்களையும் அகற்றிக் கொள்கின்றனர். முன்னேறும் இந்த பக்தர்கள் படிப்படியாக பௌதீக பற்றுகளை எல்லாம் விட்டுவிடுகின்றனர். மேலும் கர்மம், ஞானம், யோகம் ஆகிய தொல்லை மிகுந்த தவ வாழ்வில் அவர்களுக்கு முன்பிருந்த ஆர்வத்தையும் அறவே இழந்து விடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி வாசிங்க. கிருஷ்ணா மாதாஜி. 17 இல்லையா மாதாஜி? 16. 16 ஆமா 16. 2 பேராகிராஃப் படிச்சாச்சு. 3வது பேராகிராஃப் படிங்க மாதாஜி. வாசுதேவ கதா பிரசன்ன ருஷாம் ஸ்திரீன் புனாதிஹி வக்த்ராம் பிரச்சகம் ஸ்ரோத்தும் தத் பாத சலிலம் யதா. இதானே மாதாஜி? இதானே ஸ்லோகம்? சித்திரலேகா மாதாஜி, நீங்க ஃபோர்த் பாகம் எடுங்க. 588 89 பேஜ் 589 பேஜ் மாதாஜி. ஓகே ரேவதி மாதாஜி நீங்க வாசிங்க. அதுக்குள் அடுத்த 2 பிரார்த்தனை. 2வது கேண்டோ எடுத்து வச்சிருக்காங்க. 2வது. இந்த பக்தர்களுக்கு மேலாக ஆன்மீகத்தில் மேன்மையடைந்த சூரிகள் உள்ளனர். இவர்கள் பரம்புருஷரின் மகிமைகளுடன் அமுத கடலில் தங்களை முழுமையாக ஆழ்த்திக் கொள்வதன் மூலமாக அவற்றை புகழ்கின்றனர். பக்குவமடைந்த இந்த பகவத் பக்தர்கள் நினைத்ததுக்குரிய பூர்ணத்தை அடைகின்றனர். அவர்களது உண்மையான முயற்சிகளுக்கு கைமாறாக பகவான் தமது தனிப்பட்ட சுயரூபத்தை அவர்கள் உணரக்கூடிய சக்தியை அவர்கள் அளிக்கிறார். பகவானின் அந்தரங்க லீலைகளையும் அவரது பரிவாரங்களையும் பற்றி அதிக சந்தோஷத்துடன் நினைப்பதன் மூலமாக அவர்கள் மனதில் எஞ்சியுள்ள கொஞ்ச நஞ்ச கலங்குகளிலிருந்து தானாகவே விடுபடுகின்றனர். மேலும் நோய் மற்றும் முதுமை ஆகியவற்றின் தவிர்க்க முடியாத வேதனைகளை பற்றி உணர்விலிருந்தே அவர்கள் விடுபடுகின்றனர். பக்தி தொண்டில் லீலைகளை வலிமையை பற்றி கருதிகள் பின்வருமாறு குறிப்பிட்டு இருக்கின்றன. தத் யதா புஷ்கரோ பலாச ஆயோன சவிஷ்யந்தே ஏவம் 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 விதி பாப்பம் கர்மணி சிலிஷ்யதி. நீர் தாமரை இலையில் ஒட்டுவதில்லை, அது போலவே பாவ செயல்கள் இவ்வாறு உண்மையை அறிந்தவர்களிடம் ஒட்டுவதில்லை. நா கர்மண லிப்பியத்தே பாபகீன. இவ்விதமான பாவ செயல்களின் கரை படிந்தவனாவதை ஒருவன் தவிர்த்து விடுகின்றான் என்பதை சதபத பிரமாணம் 14.7.28, தைத்தீரிய பிரமாணம் 3.12.98, பிரஹத் ஆரண்யக்க உபனிஷதம் 4.4.28 மற்றும் பௌதாயன தர்மசாஸ்திரம் 2.6.11.30 ஆகவே ஒப்புக்கொள்ளுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் சித்திரலேகா மாதாஜி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு லாஸ்ட் பாகம். சோ தி ரிக்வேதம். ஆக்சுவலி எந்த பேஜ் மாதாஜி? 584 590 மாதாஜி. 590ல ரிக்வேதம் படிக்கணும் நீங்க மாதாஜி. எடுங்க. 501ல கடைசியில 2 பேராகிராஃப் ரிக்வேதம். ரிக்வேதத்திலிருந்து படிக்கணும். ஒரு நிமிஷம். 41ல போறது குழந்தைகளுக்கு. அது ஆக்சுவலி வேற ஏதோ பேஜ் போடுறது மாதாஜி, நீங்களே படிங்க. ஆமா 10.1ல 11 சத்யான்னு போடுது நம்ம. அது 598ல ரிக்வேதம் அதுல இருந்து படிக்கணும். ஹரே கிருஷ்ணம். ஓகே ஃபாலோ பண்ண தெரியல. நீங்க படிக்கலாம். மாதாஜி ரிக்வேதம் படிங்க யாராவது ஒருத்தர் படிங்க. ரிக்வேதம் 1.154.1 பரமபுருஷனின் லீலைகளை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. விஷ்ணு தூணு கம் வீர்யாணி பிரவோசம் ய பாத்தி வாணி திமமே ராஜாம்சி. உலகிலுள்ள தூசுகளை எல்லாம் எண்ணி பார்க்க முடிந்தவனால் மட்டுமே பகவான் விஷ்ணுவின் வீரதீர செயல்களை முழுமையாக எடுத்து கூற முடியும். பல ஸ்ருதி மந்திரங்கள் பகவானின் பக்தி தொண்டை புகழ்கின்றன. உதாரணமாக
ஏகோ வசி சர்வகோ ஏ நுபஜந்தி தேரஸ் தேசாம் சுகம் சாஸ்வதம் நேதரேஷாம். அவர் ஒருவரே எங்கும் வியாபித்திருப்பவர், அனைத்தையும் ஆள்பவர். அவரை வழிபடும் நல்லாத்மாக்கள் மட்டுமே நிலையான மகிழ்ச்சியை பெறுகின்றனர், வேறு ஒருவரும் இல்லை. இது தொடர்பாக ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி பின்வருமாறு பிரார்த்திக்கிறார். சகல வேத கணேரித சத்குணாஸ் துவம் இதி சர்வ மனிஷி ஜனாதராக த்வயி சுபத்ர குண ஸ்ரவணாதிபிஸ் தவ பதஸ்மரணேன கத கலமாக. அனைத்து வேதங்களும் உன்னதமாக உமது குணங்களை விவரிப்பதால் சிந்தனை திறன் உள்ளவர்கள் அனைவரும் சர்வ மங்களகரமான உமது குணங்களை பற்றி கேட்பதிலும் பாடுவதிலும் கவரப்படுகின்றனர். இவ்வாறாக உமது தாமரை பாதங்களை நினைவு கூர்வதன் மூலம் அவர்கள் பௌதீக துன்பத்திலிருந்து விடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கயே சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயத்தை கிரிம் யத்கிருபாதம் அகம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். நாம் இந்த அத்தியாயமே நம்ம என்ன படிக்கிறோம்? வேதங்கள் இல்லையா? வேதங்கள் எப்படி? அது பகவானிடமிருந்து தோன்றியது, பௌரேஷம். ஆனா பகவானை பற்றி புகழ்ந்து பாடுற அளவுக்கு வேதங்களுக்கு வேதங்களால எப்படி முடியாது? ஏன்னா பகவானால படைக்கப்பட்டது. பகவானை பற்றி முழுமையாக அறிந்து பாடுவதற்கான அத்தகைய ஒரு திறன் எவ்வாறு கிடைக்க பெற்றதுன்னு கேள்வி யார் கேட்கறது? பரீட்சித் மகாராஜா கேட்கிறார் இல்லையா? சுகதேவ் கோஸ்வாமி. அதற்கான விடைகள் தான் நம்ம போன அத்தியாயத்திலுமே படிச்சோம். அதாவது இறைவனால் அருள் பெறப்படக்கூடிய யாராலுமே அவரை பற்றியான ஞானத்தை எடுத்துரைக்க முடியும். ஸோ அந்த எம்பவர்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஆற்றலை உணரக்கூடிய ஆற்றலை பகவானே அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால வேதங்களால் ஸ்ருதி மந்திரங்களால் இறைவனை புகழாரம் சூட்டக்கூடிய அத்தகைய ஒரு அந்த வல்லமை பகவானால வழங்கப்பட்டது அப்படிங்கிறதா முந்தைய ஸ்லோகத்துல நாம நிறைவு பகுதியில படிச்சோம் இல்லையா? அதுதான் சுகதேவ் கோஸ்வாமி எடுத்துரைச்சதாக படிச்சோம். அதனுடைய கண்டினியூவேஷனாக இப்போ நம்ம படிக்கிறது இந்த இடத்துல, அதாவது மொழிபெயர்ப்புல therefore ஓ மாஸ்டர் ஆஃப் 3 வேர்ல்ட்ஸ். அதாவது இது மாஸ்டர் ஆஃப் 3 வேர்ல்ட்ஸ் யாரை பத்தி சொல்றது? பகவானை பற்றி. The wise get rid of all miseries இல்லையா? by diving deep in the nectarian ocean of topic about you, which washes away all contamination of the universe. அதாவது ஞானத்தில் திளை பெற்றவர்கள் இல்லைன்னா ஒரு நிதான புத்தி உடையவர் இல்லையா? வைஸ் பர்சனால என்ன அர்த்தம்? இந்த சிதாதிர் முனியை போல இருக்கக்கூடியவங்க. ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பொழுதுமே இறைவனுடைய அன்பு தொண்டுல தன்னை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாமே நீங்கி விடுகின்றது. தென் இங்கே பேசுவதற்கு என்ன இருக்கு இல்லையா? அதாவது ஒருத்தர் இந்த மாதிரி ஆன்மீக ஆற்றலை பெறும் பொழுது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதாவது தவறான எண்ண ஓட்டங்கள், தவறான செயல்படும் தன்மை, இவை எல்லாவற்றிலிருந்துமே அவங்க விடுதலை அடைகிறார்கள். அதாவது டைம். ஸோ அண்ட் ஆர் ஏபிள் டு வர்ஷிப் யுவர் ட்ரூ நேச்சர். பகவானுடைய உண்மையான இயற்கையை அவங்களால பிரார்த்திக்கும். உண்மையான இயற்கை என்னது? பகவானுடைய ரூபம் இல்லையா? ஸோ ஃபைண்டிங் வித் இட் அன்இன்டரப்டட் பிளிஸ். அதாவது எந்த ஒரு தங்கு தடையின்றி அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு அந்த பக்தர்கள் தள்ளப்படுகிறார்கள். இங்க இதனுடைய கருத்து நம்ம படிக்கணும். ஸ்ருதி மந்திரங்கள் வச்சு நம்ம இதை படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, ஜீவ கோஸ்வாமி அவர் என்ன சொன்னார் போன அதுல ஸ்லோகத்துல ஸ்ருதி whose representation of supreme truth may be seen impersonal clarify their true purpose. அதாவது நம்ம பாகவதத்தையே வேதவியாசர் மாற்றி அமைத்து கொடுத்தார் இல்லையா? எங்கெல்லாம் சதுர் புருஷார்த்தங்கள் இருந்ததோ அந்த சதுர் புருஷார்த்தங்களை மிகவும் மேன்மையாக புகழாரங்களை சூட்டியிருந்தாரோ அதையெல்லாம் தவிர்த்து பாகவத தர்மத்தை பற்றி நிறையவே பகவானை பற்றியும் அவருடைய லீலைகளை பற்றியும் மகிமைகளை பற்றியுமே அதிகமா எல்லா இடங்களிலுமே இந்த பாகவதத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த முன்னாடி அருவத்தன்மையை வைத்துதான்
செயல்பட்டு கொண்டிருந்தோம். பகவானுடைய ரூபத்தை கொள்ளும் பொழுதுதான் நம்ம அவருடைய புகழாரங்களை, அவருடைய ரூபம், நாமம் இல்லையா, அவருடைய செயல்கள் மற்றும் லீலைகளை வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ற மாதிரி நமக்கு எடுத்துரைக்கப்படும். நவ் இந்த பிரசன்ட் வர்ஸ், இந்த இதுல இருந்து என்ன படிக்கணும்னாக்கா, those who focus exclusively on the divine personality of Godhead இல்லையா, அதாவது வெறுமனே பகவானை மட்டுமே சேவிக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில இருக்கிறவங்க வந்து அவருடைய தெய்வீகமான லீலைகளை பற்றி வந்து புகழ்ந்து பாடக்கூடிய அந்த அந்த ஒரு நிலையை வந்து அவர்கள் வாய்ப்பாக பெறுகிறார்கள். ஸோ நாம் எப்பவுமே இறைவனை புகழாரங்கள் சூட்ட வேண்டும். ஸோ அந்த எவ்வளவு நாம வந்து பகவானின் நாமங்களை, நீங்க நம்ம ப்ரீச்சிங்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, இவன் நான் நிறைய சொல்றது கிடையாது. இறைவன் பரம்பொருள் அப்படின்னு தான் எனக்கு காமனா சொல்றதுக்கான அந்த இதுதான் எனக்கு வருது. ஆனா நீங்க ஜென்ரலா நீங்க எந்த ஒரு ஸ்பீச்சை நீங்க கேட்க போனீங்கனாலே கிருஷ்ணா, ஈவன் பிரபுபாதரோட லெக்சர் கேளுங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏன்னா ஒவ்வொரு க்ஷணமுமே நாம கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாம மகிமைக்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி எவ்வளவு கிருஷ்ணாவை நம்ம சொல்றோமோ, எவ்வளவு நம்ம கிருஷ்ணரை பற்றி புகழாரம் சுற்றுமோ, அவ்வளவுமே நம்முடைய இருப்புல வந்து தூய்மை என்பது அடைய பெறுவோம். ஸோ ஆனா அது ஆட்டோமேட்டிக்லி வரணும் இல்லையா, ஸோ தானா வரணும். ஸோ அது சொல்ல சொல்ல வரும். அதனால பழகணும் நம்ம எல்லாருமே. பிகாஸ் ஆல் த வேதஸ் டிக்ளேர் த சுப்ரீமசி. அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அந்த பரம்பொருள் தான் இல்லையா, வேத சாஸ்திரங்கள் வந்து அங்கீகரிக்கின்றது. மேலும் வந்து பகவானுடைய பக்தி தொண்டை வந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம், பிற தேவர்களுடைய தொண்டுக்கு தான் நம்ம செல்வோம். ஏன்னா நமக்கு இறைவனுடைய பக்தி தொண்டு மேன்மையானது என்பதை உணர்த்தக்கூடிய அந்த பக்குவம் வந்து எடுத்துக்கக்கூடிய பக்குவமும் இல்லை, அப்படியா நல்லா எடுத்துரைக்கக்கூடிய நபர்களுடைய ஞானமும் நமக்கு கிடையாது. அப்படி அவங்கள போய் அப்ரோச் பண்ணக்கூடிய அந்த பாதையுமே நமக்கு தெரியாது. அதனாலதான் நமக்கு என்னெல்லாம் வந்து நம்ம வீட்டுல செய்தாங்களோ அதெல்லாம் நாம செய்து கொண்டு செல்கின்றோம். ஆனா ஒரு முறை நமக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்ச பிறகு நாம அந்த பாதையில வந்து நிலை பெற்று விடுகின்றோம் இல்லையா. சோ மேலும் பகவானுடைய புகழாரங்கள் இல்லையா, பை டைவிங் இன் த ஓஷன் ஆஃப் ஹிஸ் க்ளோரிஸ் அப்படின்னா அவருடைய அதாவது புகழாரங்கள் எனக்கூடிய கடல்ல வந்து நாம நீந்தி செல்லும் பொழுது அந்த பக்தர்கள், புத்திசாலித்தனமான பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கலங்கத்தையுமே அவங்களால போக்கிக் கொள்ள முடியும். அடுத்தவர்களையுமே வந்து கரை சேர்க்கக்கூடிய அத்தகைய வல்லமையுமே அவர்கள் பெற்றவர்கள். அதனால பக்தி தொண்டு புரிவதால, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ப்ரீச்சிங் இல்லையா, ஸோ ஒரு ஸ்ட்ராங் அதாவது பிலாசபியில வச்சு இல்லையா, ஒரு தூய பக்தர் எடுத்துரைக்கக்கூடிய ஸ்பீச், நம்ம என்என்டி பிரபுஜி மாதிரி இல்லையா, அவங்க எல்லாம் பேசும்போது நம்ம ஷீலா பிரபுபாதர் இல்லையா, நம்ம குரு மகாராஜோட ஸ்பீச், அதெல்லாம் நம்ம கேட்கும்பொழுது நம்முடைய மனசு எங்கே லைக்கிறது, அந்த ஸ்பீச்சை கேட்கணும்னு லைக்கும் இல்லையா. அப்படின்னா அந்த மாதிரி கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் வருது இல்லையா நமக்கு, அது அந்த பக்தர் சொல்லக்கூடிய பக்தருடைய தூய்மை நிலையுமே வந்து எடுத்துரைக்கும். ஸோ அந்த பக்தர் வந்து எதுவுமே பெருமையா சொல்லிக்க போறது இல்லை. அவர் நான் வந்து தூய்மையான பக்தர், நான் சொல்றது ரைட்டு இந்த மாதிரி சொன்னா நெக்ஸ்ட் டே யாருமே வந்து கிளாஸ் கூட அட்டென்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா. சரி, நம்ம எங்க எதுக்கு வரோம், பகவானுடைய புகழாரங்களை பாடுறதுக்கு தான், நம்முடைய புகழாரங்களை பாடுவதற்கு கிடையாது இல்லையா. நமக்கு ஏதோ ஒரு எம்பவர்மெண்ட், இப்ப எப்படி வேதங்களுக்கு எல்லாமே வந்து பகவான் ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கார் இல்லையா, அவரை பற்றி வந்து சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அது போல பகவானை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, பகவானை பற்றி கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது ஒண்ணுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கிருபை இல்லையா. அதை கொண்டு நாம செயல்படணுமே ஒழிய அது நமக்குன்னு பெருமை என்பது எதுவுமே கிடையாது. அனைத்து புகழுமே இறைவனுக்கானது, குரு பரம்பராவுக்கானது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஒருவர் இந்த மாதிரியான ஒரு நிலையில தங்களுடைய சேவைகளை வந்து பக்குவப்படுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த நபர் என்ன ஆறார், பௌதீக பந்தங்களிலிருந்து விடுபடுகிறார். அப்படின்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது பௌதீக செயல்களை பக்குவமாக ஆற்றிக்கொண்டு அவர் இந்த பிரபஞ்சத்தை நீங்கும் பொழுது கூட எந்த ஒரு துன்பம் இல்லாம நீங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. எது வரைக்கும் நமக்கு பந்தம் இருக்கோ அது வரைக்கும் நம்ம இந்த உலகத்துக்கு போகும்பொழுது நிறைய கஷ்டங்கள். அதனாலதான் மனசுல வந்து லைட்டா வச்சுக்கணும். ஓகே, மனசை வந்து நாம அதீதமான ஆசைகளை வளர்த்து கொள்ளக்கூடாது, பௌதிக ஆசைகள் இல்லையா, அனைத்துமே இறைவன் தொண்டுக்கு என்று எண்ணிக்கொண்டு ஆற்ற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை நாம் வளர்த்துண்டா ஆட்டோமேட்டிக்கலி நாம் இங்க எதுவுமே விட்டுட்டு போறோன்ற அந்த வருத்தமே இருக்காது. அப்ப அந்த வருத்தமே இல்லாதப்ப இந்த பௌதிக பொருட்கள் மீது நமக்கு லைப்பும் இருக்காது. அப்போ சுலபமாக நம்ம செல்லக்கூடிய பாதையுமே வந்து
வழி நடத்தி கொடுக்கப்படும் இறைவனுடைய சித்தத்தால. ஆனா அது அவ்வாறு இல்லாமல் போனால் நாம ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து இது என்னாச்சு அது என்னாச்சு, இந்த பிள்ளைக்கு நாம் அதை கொடுத்தோமா, அந்த பிள்ளையை நம்ம வந்து சரியா வச்சோமா இல்லையா, இப்படி எல்லாம் ஒரு ஆலோசனைகள் எல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்கும் இல்லையா. அதுதான் அன்இன்டெலிஜென்ட் பீப்புள் இல்லையா, பௌதிக தளத்துல இருந்து ஆடுறது. ஆனா பக்தர்கள் அப்படி கிடையாது. இந்த மாதிரியான புத்திசாலியான அந்த பக்தர்கள் வந்து மேலும் மேலும் வந்து பௌதீக இதுல இருந்து வெளியில வந்து மேலும் ஒன்ஸ் ஹேட் இன் டர்புலன்ஸ் troublesome austerities of karma, ஞானா அண்ட் யோகா இல்லையா. நம்ம 4 விதமான யோகத்துல முதல்ல கர்மா, 2வது ஞானம், 3வது யோகம், 4வது பக்தி. ஆனா இந்த 3மே வந்து பக்தியில வந்து முழுமையடைந்தா மட்டும்தான் அந்த அந்த நபருடைய யோகமே முழுமையடையும். எப்போ பக்தியற்ற இந்த 3 யோகங்கள் இருக்கோ அது வந்து முழுமையடையாத யோகங்கள். அதனால அப்படிப்பட்ட நபர் இந்த 3ல எதை பரிபாலித்தாலும் அவர்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டும். ஓகே, அது நம்ம கையில கிடையவே கிடையாது. மேலும் பியாண்ட் திஸ் இல்லையா, பியாண்ட் திஸ் டிவோட்டிஸ் ஆர் த சூரிஸ். சூரிஸ்ன்னா நம்ம இது நித்திய சூரிகள் அப்படின்னு பகவானுக்கு இருக்காங்கன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இப்போ கதை இல்லையா, அடுத்து வந்து சக்கரம், சங்கு இல்லையா. இப்ப நம்ம ஆழ்வார்கள் கூட சக்கரத்தாழ்வார் இல்லையா, அவங்க எல்லாம் நித்திய சூரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, consigners of the spiritual truth. So அவர்கள் who honor the nectarian ocean of the supreme lord glories by immersing themselves fully. 4000 திவ்ய பிரபந்தத்தை நாம வாசிச்சோம்னா ஸோ பகவானுடைய புகழாரங்களை வந்து கேட்க கேட்க நம்ம காதுல வந்து அமுதம் போன்று நம்ம கேட்டுட்டே இருக்கலாம் இல்லையா. ஸோ அதெல்லாம் பாடினது யாரு, நித்திய சூரிகள் தான் இல்லையா. தீஸ் மெச்சூர் டிவோட்டிஸ், அந்த மெச்சூர் என்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்படின்னா பக்குவம் அடைந்த பக்தர்கள் இல்லையா. அன்இமேஜினபிள் பர்ஃபெக்ஷன், அதாவது கற்பனையாலுமே எட்ட முடியாத அளவுக்கு அவங்க பக்குவத்தை அடைவார்கள். பகவானுமே அவங்களுடைய அந்த அதாவது சின்சியரான அந்த முயற்சி இல்லையா, அதாவது அவங்க ஆற்றக்கூடிய அதாவது உண்மையான அந்த அவங்களுடைய முயற்சிகளை வந்து பகவானுமே வந்து அனுகிரகிக்கிறார், அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார், அவர்களுக்கு தேவையானதை வந்து அனுகிரகிக்கிறார். அதுவுமே அவங்க எதிர்பார்க்கறது பௌதிகமே கிடையாது, ஆன்மீக தலம், அதையுமே பகவான் அவங்களுக்கு கொடுக்கிறார். அண்ட் மேலும் வந்து empowers them to realize him, தன்னை பற்றி உணர்வதற்கான ஒரு பாதையை வந்து பகவானே அவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். எந்த ரூபத்துல, அவருடைய பர்சனல் ஃபார்ம்ல இல்லையா. Remembering with rapture the Lord's intimate pastimes and encourage, they are automatically freed from. ஸோ இந்த மாதிரி செயல்கள் அவங்க வந்து ஈடுபடும் பொழுது இல்லையா, பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய லீலைகள், இதை பற்றியான செயல்களில் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறது, அதை வந்து கேட்டு அதுல இருந்து அவங்க வந்து மனசை லயிக்கிறது இல்லையா. ஸோ ஆனந்த கூத்தாடுறது மனசுல, இப்படி எல்லாவற்றிலுமே வந்து பார்க்கும் பொழுது ஸோ அப்போ தேர் ஆட்டோமேட்டிக்கலி ஒருத்தர் அந்த மாதிரி பேரானந்தத்துல நம்மளால திளைக்க முடிஞ்சா நம்மளை சுத்தி என்ன பௌதிகத்துல நிகழ்ந்தாலும் அதை பத்தி நாம அந்த சனத்துல கண்டிப்பா யோசிக்கவே மாட்டோம் இல்லையா. ஏன்னா ஒரே ஒரு சிந்தனை தான் ஒரு முறை நம்மளால செய்ய முடியும், ஒண்ணு பௌதிகம் இல்லைன்னா ஆன்மீகம். ஆன்மீகத்துல இருக்கும்போது பௌதிகத்தினுடைய பாதிப்பை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்க மாட்டோம் இல்லையா. அதே ஆன்மீகத்தில் பௌதிகத்துல இருந்தா ஆன்மீகத்துக்கு பக்கம் நாம திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஸோ இங்கே மேன்மையான பக்தியில இருக்கவங்களை பத்தி தான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா. தேர் ஆட்டோமேட்டிக்லி ஃப்ரீ ஃப்ரம் த லாஸ்ட் சட்டல் ட்ரேசஸ் ஆஃப் மென்டல் கண்டாமினேஷன். அப்படின்னா முந்தைய பிறவிகள்ல அவங்க எவ்வளவு வச்சிருந்தாங்களோ இல்லையா, அதாவது சூக்ஷ்ம உடல்ல தாங்கின்னு இருக்கக்கூடிய புத்தி செயல்படும் அந்த இது எல்லாமே பௌதீக பந்தங்கள், இவற்றிலிருந்து எல்லாம் அவங்க வந்து விடுபட்டு விடுகிறார்கள். அதாவது அப்படிப்பட்ட முடிச்சுக்கள் எல்லாமே வந்து அவிழ்த்து விடப்பட்டு விடுகின்றன. ஸோ நம்ம மீண்டும் பிறவி எடுக்கணும்னா முந்தைய ஜென்மத்துல, அதாவது நம்ம குட்டம் இல்லையா, குட்டம் என்ன ஆகும், பீஜம், குட்டத்துல என்ன இருக்கும், நாம செய்த கர்ம பலன்கள் எல்லாமே அதுலதான் இருக்கும். பாவ பலன்கள், புண்ணிய பலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா, எஸ்பெஷலி பாவம் குட்டத்துல, அந்த பாவத்தினுடைய விளைவு வந்து வெளியில, அதாவது அது எப்படி முளைக்கிறது இல்லையா, அது வந்து ஒரு செடியா முளைக்கிறது, அதுதான் பீஜமாக உருவாக்கி அதுல இருந்து செடி வரும். அந்த செடி தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய பிராரப்த நிலை இல்லையா. பிராரப்தம் என்பது நாம இப்ப அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாவத்தினுடைய பலன்கள். இனிமே அனுபவிக்க போறதுதான் பிராரப்தம். அந்த பிராரப்தம் தான் வந்து எத்தனை ஜென்மாந்திரங்கள்ல நாம வந்து சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாமே கிளியர் ஆயிடும். From the sensitivity to unavoidable pains of disease and old age இல்லையா.
ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து வயோதிகம் மற்றும் வியாதி அதாவது நோயினால் வரக்கூடிய வலி இவற்றிலிருந்து வந்து அவங்களுக்கு வந்து தவிர்க்க முடியாத இந்த விஷயங்களை வயோதிகம் மற்றும் வியாதியிலிருந்து ஒருத்தர் வந்து தவிர்க்க முடியாது. ஆனா அதுல இருந்துமே பகவான் வந்து அருள் பாலித்து அவருடைய அருளால அதுல இருந்துமே அவங்க வெளியேறிடுவாங்க. ரெஃபரிங் டு த பியூரிஃபைங் பவர் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது பக்தி தொண்டினுடைய மகத்துவத்தை பத்தி இந்த இடத்துல சொல்லப்படுறது. இந்த ஸ்ருதி அதாவது ஸ்ருதி மந்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, தத் யதா புஷ்கர பாலஷ ஆப்னா ஸ்லீயந்தே ஏவம் ஏவம் விதி பாபம் கர்மனா ஷில்யத்தே. அதாவது எப்படி வந்து தாமரை இலை மேல ஒரு நீர்த்துளி இருந்தா இல்லையா, அது ஒட்டவே ஒட்டாது. ஏன் தாமரை இலையோட அந்த நீர்த்துளி ஒட்டவே ஒட்டாது. அது போல பாவ விளைவுகள் வந்து இந்த மாதிரியான பக்தருக்கு வந்து எந்த ஒரு அதாவது துன்பத்தையுமே கொடுக்காது. அண்ட் டு ஒன் ஹூ நோஸ் த ட்ரூத் இன் திஸ் வே. ஆனா இதையுமே வந்து நாம ஒரு பக்தர் வந்து எவ்வளோ பெரிய தவறுகள் செய்தார் என்பது அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் முந்தைய ஜென்மத்துல நாம் என்னெல்லாம் பண்ணமோ அது நம்ம அக்கௌண்ட்ல இருக்குமே தவிர, ஆனா அதனுடைய இயற்கை எப்படி அமையப்பெறும்னு தெரியாது இல்லையா. ஆனா இந்த பக்தர் வந்து தூய பக்தி தொண்டில் தன்னை வந்து ஆழ்த்தி கொண்டார் என்றால் அவருடைய பாவங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும்னாக்கா, தாமரை இலை மேல் உருண்டு கொண்டிருக்கக்கூடிய நீர்த்துளியை போல இருக்கும். ஒரு தாமரை இலை மேல நீர்த்துளி இருந்தா அதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா? தாமரை இலைக்கு ஒண்ணுமே கிடையாது. அது போன்ற ஒரு மனப்பக்குவத்தை வந்து அந்த நபர் வந்து அடைந்திருப்பார். ஸோ வலியும் வேதனையுமே அவருக்கு வந்து வலியும் வேதனையாக தெரியாது. ஸோ இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதான் அப்படின்னு ஏத்துட்டு அந்த வலியுமே சகிச்சு கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு செல்வார்கள். மேலும் இந்த 4 விதமான உபநிஷங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் கர்மனா லிப்பியதே பாபாக்னேன், அதாவது தஸ் avoids becoming tainted by sinful activity. ஸோ எப்படி ஒருத்தர் வந்து பாவ கர்மங்களில் இருந்து விடுதலை பெறுகிறார்கள் என்றால் இவ்வாறு தான் தூய பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது இறைவனுடைய கிருபையால இது எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு விடுகின்றது. ரிக்வேதத்திலையுமே என்ன சொல்றதுன்னாக்கா, விஷ்ணோர் நோ கம் வீரியாணி பிரவோச்சம் யா பிரதிவாணி விமாமே ராஜாம்ஷி. ஸோ இதுல என்ன சொல்ல வராங்க, only he may fully enunciate the heroic deeds of Lord Vishnu who can count all the particles of the dust. அதாவது யார் ஒருத்தர் வந்து பகவானுடைய திருவடிகள்ல இருக்கக்கூடிய அந்த தூசியை வந்து அணு போல இருக்கக்கூடிய அந்த தூசியை வந்து அவங்களால வந்து மெஷர் பண்ண முடியாது, அப்படின்னா கவுண்ட் பண்ண முடியறதோ. நமக்கெல்லாம் இந்த கண்ணில் பார்க்க முடியுமா? நம்ம கண்ணு முன்னாடி நிறைய தூசி இருக்கு, ஆனா நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு எல்லாமே இருக்கிறது பௌதீக கண்கள் தான். ஆனா பக்தியினுடைய தூய பக்தர்களுடைய கண்கள்லாம் எல்லாமே தெரியும். ஏன்னா அந்த ஜீவராசிகளுக்குள்ளேயுமே ஜீவன் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து அவங்களால நோக்க முடியும். வித்யாவினே சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி இல்லையா. அந்த இப்போ வைரஸ் கூட ஒரு ஜீவன் தான் இல்லையா. ஸோ அந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனை வந்து பார்க்கக்கூடிய சக்தி அந்த தத்துவதர்ஷிக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ நம்மள மாதிரி சாதாரண பக்தர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்முடைய சாதனை அந்த அளவுக்கு மேன்மையான அந்த பாவ பிரேம பக்தியில போய் நிலைப்படவில்லை இன்னும். ஸோ நாம் இன்னும் அந்த வைதி பக்தி அதுலதான் அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் மேலும் அநேக ஸ்ருதி மந்திரங்கள் எல்லாமே பகவானுடைய பக்தி தொண்டை பத்தி நிறையவே வந்து புகழாரம் சூட்டிட்டு, ஏகோவசி சர்வக்யோயே அனுபஜந்தே தீரஸ் தேசம் சுகம் சாஸ்வதம் நேத்ரேஷம். அதாவது பகவான் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்கிறார், அவர்தான் கட்டுப்பாட்டாளரும் கூட. ஸோ ஒன்லி தோஸ் வைஸ் சோல்ஸ், யார் அந்த இதை உணர்ந்த அந்த ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பகவானை வந்து வழிபடுகிறார்கள். ஸோ அந்த வழிபாட்டினால் அவர்கள் என்ன அடைகின்றார்கள்? நித்தியமான ஆனந்தத்தை வந்து அடைகிறார்கள். வேற எதுவுமே கிடையாது. நாட் எனிஒன் எல்ஸ். வேற எதையுமே அவங்க அடையறதுக்கு விரும்புவதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவானுடைய திருவடிகள்ல வந்து அவருடைய பாதங்களை தஞ்சம் அடைந்து விட வேண்டும். அதுதான் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இதனுடைய கண்டினியூட்டிவா வந்து ஸ்ரீதர் சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, சகல வேத ஜனேரிதா சத்குணாஸ் त्वां हिति सर्वमनीषी जनारताः त्वयि सुभद्रा गुणश्रावणादिभिः तव पाद स्मरणेन गता क्लामाः. அதாவது வேதங்கள் எல்லாமே வந்து பகவானுடைய தெய்வீக இயல்புகளை பற்றியெல்லாம் எடுத்துரைக்கிறது. ஆல்தோ ஆல் பர்சன் அட்ராக்டிவ், எல்லாருமே வந்து ஸ்ரவணம் மற்றும் கீர்த்தனம்
இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பகவானுடைய குவாலிட்டிஸை வந்து சொல்றது. இப்ப நம்ம பகவானுடைய மகாமந்திரத்தை சொல்றோம் இல்லையா, அது நம்ம கீர்த்தனமா பாடுறோம். ஹரே என்ற மந்திரத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு இல்லையா, அதற்கான விளக்கம். அதாவது ஹரே என்பது ராதையை குறிக்கிறது இல்லையா, பகவானுடைய அந்தரங்க சக்தியில ஒரு பாகத்தை குறிக்கிறது இல்லையா. கிருஷ்ணா என்பது அட்ராக்ஷன் இல்லையா, ஈர்க்கக்கூடிய சக்தி பகவானிடத்துல உண்டு. அந்த நாமமே நம்மளை ஈர்க்கக்கூடிய அந்த நிலை. இப்படி அதனுடைய மங்களகரமான குவாலிட்டிஸ் எல்லாமே, அதாவது தன்மைகள் எல்லாம் எடுத்துரைக்கிறது பகவானை பற்றி. அதையெல்லாம் அவ்வாறே நாம நினைவில் கொண்டு நாம வந்து பக்தி செய்தோம் என்றால் நாமளுமே இந்த பௌதீக பந்தங்களிலிருந்து நம்ம விடுதலை பெற முடியும் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக ஸ்ரீதர சுவாமிகள் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறார். ஓகே, ஐ திங்க் 6 மணிக்கு மாதாஜியோட கிளாஸ் இருக்கு. 17 பெருசா, ஓகே, இது பெருசா தான் இருக்கு, எடுத்தா முடிக்க முடியும். மாதாஜி ஸ்லோகம் மட்டும் படிக்கிறேன் மாதாஜி. 17. ஓகே, நீ வாசிங்க. 17 வாசிங்க. हरे कृष्ण माताजी. त्रिदय इव वदन्ति असुप्रुतो यदि ते नुविता महत् अहम् आत्योण्डम् अश्रुन् यत् अनुग्रहदः पुरुषविदो अन्वयो तत् सर्वो अन्यमयादिषु यः सत् असदः परं त्वम् अदयत् येष्व अवशेषं ऋतम्. हरे कृष्ण माताजी. Thank you மாதாஜி. Thank you all. ஓகே, நான் இப்போ மாதாஜி வருவாங்க. 5 o'clock 6 o'clock இங்க கிளாஸ் இருக்கு. இன்னைக்கு பக்தி சாஸ்திரி கிளாஸ், அதிக மாதாஜி கிளாஸ். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.